பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादे सदारिणे. जय श्री चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीஸ், இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் மறுபடியும் ஒரு தடவை என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி வரவேற்கிறேன். நான் ஆடிபிளா இருக்கிறேனா? இருக்கீங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இருக்கீங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? ஷேர் பண்ணிருக்கேன். தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம். சோ இது செகண்ட் சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு கீதையினுடைய மொத்த இதுலயும் எசன்ஸ் அதை மட்டும் எடுத்து நம்மளுக்கு செகண்ட் சாப்டர்ல நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கறத நம்ம இப்ப பார்க்க போறோம். சோ பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாராம்சம். இவங்கதான் உங்களுக்கு தெரியும், மேங்களூர் இஸ்கான் டெய்டீஸ் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர். இவங்களுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். இந்த நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் என்ன அப்படிங்கறது நம்ம இங்க சொல்லியிருக்காங்க. இரக்கம்னா என்ன, இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இந்த 5 ரீசனை சொல்லிதான் அர்ஜுனர் என்ன சொன்னாரு பகவான் கிட்ட, நான் போர் செய்ய மாட்டேன், நான் காட்டுக்கு கூட போய் நான் தவம் பண்றேன், எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம், இந்த சொத்து சுகங்கள் வேண்டாம், எனக்கு எந்த சுகமும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. சோ அதுக்கு பகவான் என்ன சொன்னாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இந்த செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஏன் அர்ஜுனர் போராட விரும்பவில்லை, இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல். அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, அதை விவரிக்கிற ஸ்லோகம் என்ன, இரக்கத்தை விவரிக்கிற ஸ்லோகம் 2.11-30 வரைக்கும். சோ ஞான யோகம்னு சொல்றோம். அதுக்கு பகவான் என்ன சொல்றாருன்னா, நாம் இந்த உடல் அல்ல. என்ன இப்படி சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம இந்த சாப்டருக்குள்ள விரிவாக போகும்போது நம்ம பார்ப்போம். அதுக்கு பதில் பகவானுடைய பதில், அவங்க மேல இறக்கப்படுறையே, அவங்க அவங்களுடைய உடல் தான் அழிய போகிறது, அவர்களுடைய ஆத்மா நித்தியமானது,
அவர்களெல்லாம் கொல்ல போகிறோம்னு நீ கவலைப்படாதே அர்ஜுனா. அதனால அவர் என்ன சொல்றாரு, நாம் எல்லோருமே இந்த உடல் அல்ல, நமக்குள்ள இருக்கிற ஆத்மா, அது ஆத்மா வந்து எட்டர்னல், அதுக்கு அழிவே கிடையாது, அவர்கள் எல்லாம் கொல்ல போறோம்னு நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு, இன்பமின்மைன்னு அப்படின்னு சொல்றாரு. இன்பமின்மை, என்னுடைய இந்த சொந்தக்காரங்களை எல்லாம் வந்து இந்த என்னுடைய குருமார்கள், என்னுடைய பெரியப்பா பசங்க, இவங்களெல்லாம் நான் கொன்னுட்டு நான் எனக்கு என்ன இன்பம் இருக்க போகிறது அப்படிங்கறத வந்து 31 இருந்து 37 வரைக்கும் அப்படி சொன்னாரு. இல்ல, நீ அப்படி சொல்லக்கூடாது, அவங்க வந்து அதர்ம வழியிலே சென்றவர்கள், அவர்கள் வந்து சாக வேண்டியவர்கள். சோ அதனால வந்து நீ அவங்களை கொல்வதனால வந்து உனக்கு பாவம் ஏற்படாது. அதனால நீ வந்து நீ வந்து ஒரு சத்திரியன். சத்திரியனுடைய கடமை என்ன? ஒரு நாட்டுக்கு ஆபத்து வரும்போது போர் செய்ய வேண்டும், நாட்டை காக்க வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும். இப்ப நீ போர் செய்ய மாட்டே அப்படின்னா உன்னுடைய கடமையிலிருந்து தவறியவனாகி விடுவாய். அப்பதான் உனக்கு பாவம் வந்து சேரும். போர் செய்வதனால உனக்கு பாவம் வராது அப்படின்னு பகவானே சொல்றாரு. அப்ப போர்ல வந்து நீ இறந்து விட்டால், போர் செஞ்சு நீ வந்து இறந்துட்டேன்னா நீ வந்து நேரா வந்து சொர்க்கத்துக்கு போவ. போர்க்களத்துல எப்பவுமே இறக்கிற வீர மரணம் அடைகிற அந்த சிப்பாய்கள் அனைவருமே வந்து சொர்க்கலோகம் போவார்கள் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து சொல்லி இருக்குது. சரி, இறந்துட்டா வந்து உனக்கு சொர்க்கலோகம் கிடைக்கும், அப்படி இல்ல ஜெயிச்சுட்ட அப்படின்னா உனக்கு இந்த ராஜ்யம் கிடைக்கும், நீ அதை ஆண்டு அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்னதுன்னா பாவச் செயல். 33வது ஸ்லோகத்திலிருந்து 33, அதுக்கப்புறம் 38 53 புத்தி யோகம். புத்தி யோகம்னா பக்தி யோகம் பத்தி சொல்றாரு. சோ நீ பக்தியோடு செயல்படு, உனக்கு வந்து எந்த பாவமுமே வந்து சேராது. எந்த செயல்கள் செய்தாலுமே அது நமக்கும் தான், அர்ஜுனுக்கு மட்டும் சொல்லல பகவான், நமக்கும் தான் சொல்லியிருக்கிறாரு. நீங்க என்ன செயல்கள் செய்தாலுமே என்ன செய்யணும், பகவானுக்கு அதை வந்து அர்ப்பணித்து விட வேண்டும். அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நான் தான் கர்த்தா, நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற அந்த பாவத்தோட செய்யக்கூடாது. இதெல்லாம் எல்லாமே பகவான் வந்து நான் ஒரு கருவி மட்டுமே இங்கே. சோ இந்த கருவி வந்து பகவான் என்ன சொல்றாரோ அவர் அதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. சோ இந்த செயல் செய்வதனால கிடைக்கின்ற அந்த என்ன பலன்கள் கிடைத்தாலுமே அது வந்து பகவானுக்கே போய் சேரணும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி செய்யும் போது நமக்கு எந்த பாவமுமே வந்து சேராது அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. சோ இருமனம் அப்படின்னு சொன்னாரு. அவரால் டெசிஷன் எடுக்க முடியல இல்லைங்களா. 41வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு பார்த்தா, திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். சோ கிருஷ்ணர் எல்லாமே பகவான் தான் செய்ய சொல்றார் அப்படின்னு நான் நினைச்சு செஞ்சோம்னா நமக்கு வந்து பாவம் வந்து சேராது. அந்த பாவ விளைவுகளை எல்லாம் வந்து அப்படியே வந்து பஸ்பமாக்கி விடுவார். சோ அந்த விளைவுகள் எதுவானாலும் பாவமோ புண்ணியமோ எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து சேராது. ஏன் புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேராது அப்படின்னு கேக்குறீங்களா? புண்ணியம் செய்தாலும் வந்து அது நமக்கு வந்து தீங்கையே விளைவிக்கும். அது நம்ம இந்த சாப்டர்ஸ் உள்ள போகும்போது நம்ம பார்ப்போம். சோ அடுத்தது சிதாதிர் முனி. சிதாதிர் முனி அப்படின்னா என்ன, யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரெல்லாம் வந்து கிருஷ்ண பக்தியிலே திளைத்து இருக்கிறார்களோ, பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஸ்ரீல பிரபுபாதா, மத்வாச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், இந்த மாதிரி மகா பெரியவர், இவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய அந்த ஸ்மரணையிலேயே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மென்டல் டிசையர், இந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் வந்து எதுவுமே கிடையாது. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த பௌதீக ஆசைகள் எதுவுமே இல்லாததுனால அவர்கள் வந்து எல்லாரையுமே வந்து சமமாதான் பார்ப்பாங்க. ஒரு மிருகத்தையும் மனிதரையும் ஒரு கற்றறிந்த பண்டிதர்களையும் கூட எல்லாருமே வந்து அவங்களுக்கு சமம்தான். ஏன்னா அவங்க வந்து ஸ்பீசஸ் டிஃபரன்சியேஷன் பண்றது இல்ல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாருடைய மனசுலயுமே வந்து பகவான் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார். அதனால அவங்க எல்லாரையுமே வந்து சமமாக தான் பார்ப்பார்கள். சோ அந்த மாதிரி அவங்க வந்து தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர். அவங்க வந்து செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ், ஒரு வந்து டிவைனிட்டிலேயே இருப்பாங்க, தெய்வீகமான நபர்கள் அப்படின்னு அவங்களுடைய கேரக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து 54 இருந்து 72 வரைக்கும் நம்ம பார்ப்போம். குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படின்னா உங்களுக்கு நான் நேற்று ரொம்ப தெளிவாகவே சொன்னேன் எப்படி அன்வான்ட் பாப்புலேஷன் வந்து வரும் அப்படிங்கிறது.
சரிங்களா? அந்த வர்ண சங்கரத்தை தடுக்க நீ வந்து ஒரு முன்மாதிரியாக இருப்பாய் அப்படின்னு வந்து சொல்றாரு. நீ வந்து ராஜாவா ஆயிட்டேனா, போர்ல ஜெயிச்சு நீ வந்து நாட்டை ஆளுகின்ற அந்த இது கிடைச்சதுன்னா நீ வந்து இந்த வர்ண சங்கரத்தை தடுப்பதற்கு நீ எல்லா முயற்சிகளையும் செய்யலாம். அப்ப வந்து அன்வான்டட் பாப்புலேஷன், வர்ண சங்கரா, குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லாம போயிடும் அர்ஜுனா அப்படின்னு பகவான் சொல்றாரு. இங்க 2.7ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. கார்பண்யதோஷோ பகத ஸ்வபாவக வ்ருச்வாமிதாம் தர்ம சம்மூடசேதக யச்ரேயஸ்யாம் நிஸ்ஸிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் த்வாம் பிரபன்னம். இந்த ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளையெல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலையில் எனக்கு எது நல்லது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக் கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இப்போ பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து இப்படி கேட்கிறார். நான் போர் செய்ய மாட்டேன்னு அர்ஜுனர் சொல்றாரு. பகவான் நீ போர் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ குழம்பிய மனநிலையில் இருக்கிறாரு. அதனால இப்ப என்ன சொல்றாங்க, அர்ஜுனர் என்ன கேட்கிறாரு, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கிறது பகவானே. நான் வந்து என்னோட மனசு வந்து ஒரு பேலன்ஸ்டாவே இல்லை. என்னுடைய கடமை அப்படின்னா அவருடைய கடமை என்ன, அவருடைய கடமை, அவர் வந்து ஒரு சத்திரியன்னா போர் வீரன். சோ அவருடைய கடமை போர் செய்வது. சோ அந்த கடமையை பற்றியே குழப்பமா இருக்குது அப்படிங்கிறாரு. சோ கருமித்தனக்கான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். கருமினா என்ன, நிறைய இருக்கும் ஆனா அதை வந்து செலவழிக்க மனசு இருக்காது. அதுதான் வந்து கருமித்தனம் அப்படின்னு சொல்றோம். சோ இந்த பலவீனத்தால் வந்து என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். எனக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. இந்த நிலையில் எனக்கு எது நல்லது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மிடம் நான் சரணடைந்த சீடன். சோ இவங்க யாரு 2 பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 பேருமே ரிலேட்டிவ்ஸ் தான் இல்லைங்களா? சோ வசுதேவருடைய தங்கை தான் வந்து குந்தி தேவியார். யாரு, அர்ஜுனருடைய அம்மா. சோ அத்தை பையன் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, 2 பேரும் ரொம்ப இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ் வேற. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, அந்த எல்லாம் விட்டுட்டு ரிலேட்டிவ்ஸ் அந்த பொசிஷனையும் விட்டுட்டாரு அர்ஜுனர். ஃப்ரெண்டுங்கிற இதையும் விட்டுட்டு நான் வந்து உம்மிடம் சரணடைந்த சீடன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ சீடனாக இப்ப வந்து கேட்கிறாரு. சோ பணிவாக ரிக்வெஸ்ட் பண்ணி, எனக்கு எது நல்லதுன்னே தெரியல பகவானே, அதனால நீங்க எனக்கு வந்து அறிவுரை சொல்லுங்க, எனக்கு எது நல்லது அப்படின்னு கேட்கிறாரு. சோ எப்பவுமே வந்து ஒரு குரு கிட்ட வந்து சிஷ்யர்கள் வந்து ஒரு சேலஞ்சிங்கா வந்து கேட்க கூடாது இல்லைங்களா? அதுதான் இங்க வந்து இவங்க நடந்தே காமிக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சோ இந்த ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கறது, சோ சப்மிசிவா கேட்கறது தான் வந்து நம்மளுக்கு வந்து பயன் தருமே ஒழிய அவங்களோட நாலேஜ் டெஸ்ட் பண்ற மாதிரி எல்லாம் வந்து கேட்டோம்னா வந்து வேலைக்கே ஆகாது. சோ அடுத்தது என்ன பார்க்கலாம். இங்க உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்க. முதல்ல வந்து இந்த மரம் தெரியவே இல்லை. இப்ப பாருங்க இந்த மரம் தெரிகிறது. ரொம்ப தூரத்துல மலை தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு ட்ரீ தெரிஞ்சுது. இப்ப வந்து என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி இப்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த மரத்துல இருக்கிற வந்து ஒரு கிளி தெரியுது. சோ நம்மளுடைய விஷன் வந்து பர்ஃபெக்டா இருக்கா? இல்லை. நமக்கு ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்தோம், நம்ம வந்து 4 குறைபாடுகளுடன் வந்து பிறந்திருக்கிறோம் அப்படின்னு. நம்முடைய புலன்கள் எல்லாமே வந்து இம்பெர்ஃபெக்டா இருக்கும். சோ அத வந்து குறைபாடுடைய புலன்கள். சோ நம்முடைய பார்வை பூரணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நான் நம்புகிறேன். சோ நம்ம எப்ப வந்து நம்முடைய பார்வை வந்து சரியாக இருக்கிறதோ, பார்வைனா விஷனை மட்டும் சொல்லல அவங்க, எல்லாமே சொல்றாங்க. சோ இருட்டிலையும் வெளிச்சத்திலையும் பாக்குறது எல்லாமே வந்து பொய் தான். ஆராய்ந்து அறிவதே அறிவு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? சோ அததான் சொல்றாங்க. அததான் இங்க வந்து பார்வைன்னு வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்றாங்க. சோ இத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப
இப்போ கிருஷ்ணர் யார்? கிருஷ்ணா அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அட்ராக்ஷன் அப்படின்னு அர்த்தம். இவர் உங்களை எல்லாம் அட்ராக்ட் பண்றாரா இல்லையா? ரொம்ப அட்ராக்ட் பண்ணுவார் கண்டிப்பா. சோ அவர் வந்து எல்லாரையுமே வந்து கட்டி போட்டு வச்சிருப்பார், நம்மளை எல்லாம் அட்ராக்ட் பண்ணி. அவர்கிட்ட இல்லாத ஐஸ்வர்யங்களே கிடையாது. சோ அதனாலதான் அவருக்கு வந்து பகவான் அப்படின்னு பேரு. பகவான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பரிபூர்ணமானவர் அப்படின்னு அர்த்தம். எல்லா வகையான ஓப்புலன்சஸ், விபூதிகள், சோ அதை எல்லாமே வந்து நிறைந்தவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம கிட்ட ஏதாவது ஒண்ணு இருக்கு, அதை கொஞ்சம் மத்தவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அது குறைஞ்சிரும் இல்லைங்களா? ஆனா பகவான் கிட்ட இருக்கிற எல்லா விதமான அந்த ஓப்புலன்சஸ் எல்லாமே வந்து எடுக்க எடுக்க குறையாது. அது எல்லாமே என்னைக்குமே பரிபூரணமாக இருக்கும். அதனாலதான் அவருக்கு வந்து பகவான் அப்படின்னு பேரு. பராசரமுனி வந்து ஒருத்தர் ஒரு இதுக்கு வந்து டெஃபினிஷன் கொடுத்திருப்பாரு, பகவான் அப்படின்னா யாரு அப்படின்னு. அவர் வந்து எல்லா ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர், எல்லா அழகும் நிறைந்தவர், எல்லா வலிமையும் நிறைந்தவர். இந்த மாதிரி 6 விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. இப்போ ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவர், இப்போ நம்ம பினான்சியல் இயர் வந்த உடனே வந்து யார் வந்து உலக பணக்காரர்கள் லிஸ்ட் ஒண்ணு போடுவாங்க, பார்த்திருப்பீங்க நீங்க இல்லைங்களா? சோ அதுல வந்து எப்பவுமே ஒரே ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட்லயே இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்ல, இருக்க முடியாது இல்லைங்களா? அடுத்த வருஷம் பார்த்தா வேற யாராவது அந்த ஃபர்ஸ்ட் உலக பணக்காரர்களில் முதலிடம் அப்படின்னு வேற ஒருத்தர் இருப்பாங்க. ஆனா பகவான் வந்து அந்த மாதிரி கிடையாது. என்னைக்குமே அவர் வந்து பூரணமானவர், என்னைக்குமே அவர் வந்து நிறைந்து இருக்கிறவர். சோ அவருடைய ஐஸ்வர்யங்கள் என்னைக்குமே குறையாது. அவருடைய அழகு பாருங்களேன் எப்படி இருக்கிறாருன்ட்டு. குருச்சேத்திர போர் நடக்கும் போது அவருடைய வயசு வந்து 125. சோ அவரை பார்த்தா அப்படி தெரியுதா? எங்கேயாவது வயசான கிருஷ்ணருடைய படத்தை நம்ம என்னைக்காவது பார்த்திருப்போமா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இல்லவே இல்லை. அவருக்கு வயசு வந்து எப்பவுமே வந்து ஆகவே ஆகாது, நவயவ்வனம் சரிங்களா? எப்பவுமே யவ்வனமாவே இருப்பாரு. சோ அவருடைய அழகும் குறையாது. அதே மாதிரிதான் இப்ப வந்து ஐஸ்வர்யா ராய் அப்படிங்கிற உலக அழகிகள் எல்லாம் பார்த்துக்கோங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு 10 வருஷம் கழிச்சு அவங்க அதே அழகோட இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை இல்லைங்களா? எல்லாமே தோல் சுருங்கி அந்த மாதிரி ரொம்ப அழகெல்லாம் வந்து போயிடும். ஆனா பகவான் அந்த மாதிரி கிடையாது. சோ அதனாலதான் எல்லா விதத்திலுமே வந்து அவர் பரிபூரணமாக இருக்கிறதுனாலதான் அவருக்கு வந்து பகவான் அப்படின்னு பேரு. சோ எல்லாத்தையுமே வந்து அவரு அட்ராக்ட் பண்ணக்கூடியவர். அடுத்தது இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முக்யதி. இந்த படத்துல பாருங்க, சின்ன குழந்தையா ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வளருது, அடுத்த ஸ்டேஜ், அப்புறம் வந்து நடுத்தர வயதாக்கு வயசாகுது, கடைசியில மரணம். சோ இதுதான் நம்முடைய வாழ்க்கை. அதை பத்தி சொல்ற ஸ்லோகம் தான் இது. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்னு இங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலே அந்த இதுலயே சொல்லிட்டாரு, நம்மளுடைய உடல் வந்து நாம் அப்படிங்கிறது நம்ம உடல் கிடையாது, நம்முடைய ஆத்மா அப்படின்னு சொன்னாரு பகவான். சோ ஒரு உடலுக்கு தான் வந்து இந்த வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். சின்ன பிறப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு உடல் கிடைக்கும், சிறு வயசு, இளமை, முதுமை அப்படின்னு கடைசியில இறந்து போவாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த உடலை உகுத்து விடுவோம் இறப்பினை. நம்முடைய ஆத்மா வந்து பகவான் கிட்ட போகும்போது அங்க வந்து நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அந்த நம்முடைய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே வந்து நம்முடைய ஆத்மா சுமந்து செல்கிறது, நம்முடைய எண்ணங்களை எல்லாம் சுமந்து செல்கிறது. சோ அந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்வதற்கு ஏற்ற ஒரு உடலை வந்து அந்த ஆத்மாவுக்கு பகவான் வழங்குகிறார். அதனால
அழிவு அப்படிங்கிறது வந்து உடலுக்கு தானே ஒழிய ஆத்மாவுக்கு இல்லை. ஆத்மாவை வந்து எதுவுமே செய்ய முடியாது, ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ அறிவாளிகள், அதாவது நிதானமான புத்தி உடையவர்கள், இந்த மனிதர்கள் இறந்து போகிறார்கள் பாத்தீங்களா, அதனால வந்து அவர்கள் வந்து கலங்க மாட்டார்கள். ஏன்னா இந்த பாடிக்கு, இந்த உடம்புக்கு தான் அழிவே தவிர ஆத்மாவுக்கு அழிவில்லை அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து அவர்கள் வந்து நன்றாக தெரிந்து வைத்து இருக்கிறார்கள். அதனால அவர்கள் வந்து திகைப்பதில்லை அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நைனம் சித்தந்தி ஹஸ்திராணி நைனம் தகதி பாவக நச்சைனம் க்லேதயந்தாபோ நசோசயதி மாருதக. அந்த ஆத்மாவை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த ஆத்மாவுடைய கேரக்டர்ஸ், அதனுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் என்னன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த ஆத்மாவை வந்து எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க நம்மளால முடியாது. சோ நெருப்பினால அதை எரிக்க முடியுமா? முடியாது. நீரினால நனைக்க முடியுமா? முடியாது. வீசும் காற்றினால உலர்த்தப்பட முடியுமா? அதுவும் முடியாது. அப்படிங்கிறத வந்து இங்க ஆத்மாவுடைய கேரக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கு அழிவே கிடையாது, அழிவற்றது, பிறப்பற்றது. அது எப்ப பிறந்துச்சு அந்த ஆத்மா அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா எத்தனையோ பிறவிகள் நம்மளை தாண்டி முடிச்சுட்டுதான் நம்ம கிட்ட இங்க வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த உடம்பு கொடுத்திருக்காங்க. சோ அது எத்தனை பிறவிகளை கடந்து வந்திருக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. சோ அது எப்போ பிறந்துச்சு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போ அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பிறப்பற்றது அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து அழிக்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து நித்தியமானது அப்படின்னு சொல்லுவோம், எட்டர்னல் அப்படின்னு சொல்லுவோம். அழிக்க முடியாது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு. சோ இங்க வந்து ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, இரண்டு பறவைகள் யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஆத்மா இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய சோல் ஒண்ணு இதுதான். இன்னொன்னு வந்து பரமாத்மா, பகவானுடைய அம்சம். சோ இவங்க ரெண்டு பேருமே, ஆத்மா அண்ட் பரமாத்மா, சோல் அண்ட் சூப்பர் சோல், ரெண்டுமே வந்து நம்மளுடைய இதயத்திலே தான் இருக்கிறாங்க. சோ நம்முடைய ஆத்மா பக்கத்திலேயே பரமாத்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா ஆத்மா என்ன பண்ணுது? இந்த மரத்தினுடைய கனிகளை எல்லாம் சுவைத்து கொண்டே இருக்கிறது. பரமாத்மா அப்படிங்கிற பகவான் பக்கத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த நினைப்பே அதுக்கு கிடையாது. சோ இந்த பழம் இது புளிக்கிறதா, இது இனிக்கிறதா அப்படின்னு ஒரு பழமாக சுவைத்து கொண்டிருக்கிறது. அதாவது அது பழங்கள் வந்து எதற்கு நம்ம ஒப்பிடுறோம் அப்படின்னா, இந்த பௌதீக வாழ்க்கையை வந்து நம்ம ஒப்பிடுகிறோம். நம்மளுக்கு இன்பம் கிடைக்குமா? இன்பம் கிடைக்கலன்னா வேற ஏதாவது என்ன கிடைக்கும்? துன்பம் கிடைக்கும். அப்ப அது இந்த பழம் வேண்டாம்னு சொல்லிட்டு அடுத்த பழத்துக்கு போயிடும். சோ இந்த மாதிரி வந்து கிளைக்கு கிளை தாவி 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 அது போய்கிட்டே இருக்குது. கிளைக்கு கிளை தாவுறது அப்படின்னா என்னது? பிறப்பு இறப்பு, பிறக்கிறது இறக்கிறது, பிறக்கிறது இறக்கிறது, இதுதான் கிளைக்கு கிளை தாவுகிறது அப்படின்னு நம்ம இங்க சொல்றோம். சோ என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஆத்மா பகவான் பக்கத்துல திரும்பி பார்த்தா, பகவான் காத்துக்கிட்டு இருக்கிறாரு அதுக்காக தான், சரியா? அந்த ஆத்மாவை கரை சேர்த்துவதற்காக வந்து பகவான் எல்லா விதத்திலுமே வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கிறாரு. நம்ம செய்ய வேண்டியது எல்லாம் ஒரே ஒரு செயல்தான். பரமாத்மாவை திரும்பி பார்த்து அவருடைய இருப்பை நாம் அறிந்து கொண்டு அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதுக்கேத்த மாதிரி நாம செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். அவாச்யவாதாம் சபகூன் வதிஷ்யந்தி தவாகிதாக நிஸ்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும் அப்படிங்கிறாரு பகவான். எதுக்காக இத சொல்றாரு? நீ என்ன சொல்ற? நான் என்னுடைய அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு, நீ உன்னுடைய சகோதரர்களை, நண்பர்களை, ஆச்சாரியர்களை, குருமார்களை கொல்ல மாட்டேன்னு சொல்ற இரக்கத்தினால. ஆனா நீ வந்து போர் செய்ய மாட்டேன், இவங்களை எல்லாம் கொன்னலார எனக்கு பாவம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நீ போர்க்களத்தை விட்டு வெளியே போனா, நீ இரக்கத்தினால போனேன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க.
நீ வந்து போர் செய்ய பயந்து ஓடுற கோழைன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அன்பில்லாத வார்த்தைகள் வந்து நிறைய உன்னை வந்து சொல்லி உன்னை வந்து தூற்றுவார்கள் உன்னுடைய எதிரிகள், உன்னுடைய திறமையை வந்து நிந்திப்பர். ஆனா அர்ஜுனர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வந்து சிவபெருமானோட கூட போர் செஞ்சிருக்கிறாருன்னு பார்த்தோம். பசுபதாஸ்திரம் அப்படிங்கிற அந்த அஸ்திரத்தை வந்து சிவபெருமான் கொடுத்தாருன்னு நேத்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம். ஒரு தடவை வேடன் மாதிரி வந்து சிவபெருமான் வந்து வர்றாரு, அந்த வேடன் கூட வந்து போர் செய்யறாரு அர்ஜுனர். சோ அவருடைய போர் திறமையை பார்த்து அந்த போர்ல வந்து சிவபெருமான் தோற்றுறாரு, அர்ஜுனர் வெற்றி பெறாரு. சோ அவருடைய போர் திறமையை பார்த்து சந்தோஷப்பட்டு சிவபெருமான் வந்து அந்த பசுபதாஸ்திரத்தை வந்து அவருக்கு வந்து வழங்குகிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து அந்த காண்டீவம் அப்படிங்கிறது அத கூட வந்து ஒரு அசுரன் தான் வந்து அர்ஜுனருக்கு வந்து கொடுக்கிறாரு. சோ இந்த மாதிரி இந்த துரோணாச்சாரியோருடைய மிக அபிமானமான ஸ்டூடெண்ட் தான் வந்து அர்ஜுனர். சோ இந்த மாதிரி நிறைய சர்டிபிகேட்ஸ் அவருக்கு இருக்கு, நிறைய புகழாரங்கள் வந்து அவருக்கு இருக்கு. சோ அக்னி தேவனே அவருடைய வந்து தேரை வந்து பரிசளித்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சோ இவ்வளவு திறமை வாய்ந்தவரை வந்து உன்னை வந்து நிந்திப்பார்கள், உன்னை வந்து கோழை பயந்து ஓடுற போருக்குன்னு சொல்லி தூற்றுவார்கள். இதை விட துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு மிகப்பெரிய வீரனுக்கு இந்த மாதிரி சொல்ற சொற்கள் தான் வந்து மிகப்பெரிய துன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கிறாரு. அதனால நீ வந்து போர் செய்ய மாட்டேன்னு நீ போகிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு இடித்துரைக்கிறார். சோ கண்டிக்கிறார். சோ அதனால நீ வந்து போர் செய்யணும் அப்படிங்கறத வந்து அவர் வலியுறுத்தி சொல்லுகிறார். அதோ வா பிராப்ஸ்யசே ஸ்வர்க்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மகீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுக்தாய கிருத நிச்சய. சோ குந்தியின் மகனே, யார் குந்தியின் மகன்? அர்ஜுனரை பார்த்து சொல்றாரு, குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு சொல்றாரு. சோ நீ வந்து போர்ல வந்து நீ கண்டிப்பா போர் செய்யணும். அதுல வந்து நீ இறந்துட்ட அப்படின்னா நேரா ஸ்வர்க்கம் போயிடலாம். ரெண்டு பக்கத்துல இருக்கிற எல்லா வீரர்களுமே போரில் வீரமரணம் அடைந்தால் வந்து சொர்க்கம் புகுவார்கள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. சோ அததான் பகவான் இங்க சொல்றாரு, நீ கவலைப்படாத, உனக்கு வந்து இன்பமின்மைன்னு சொல்ற இல்லையா, அது ரொம்ப தப்பு. நீ இறந்துட்டேன்னா சொர்க்கத்துக்கு போகவ, நீ வெற்றி பெற்றால் உனக்கு இந்த ராஜ்யம் கிடைக்க போகிறது, இதை நீ வந்து ஆண்டு அனுபவிக்கலாம். அதனால நீ வந்து எழுந்து போரிட தயாராகு அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. சோ எக்ஸ்கியூஸ் மீ மேம், ஒரு நிமிஷம், 1 செகண்ட். மாதாஜி உங்களுடைய டவுட்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல டவுட் கிடையாது. நீங்க ஸ்லோகம் படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நம்பரை சொல்லிட்டு ஒரு செகண்ட் எங்களுக்கு கேப் கொடுங்க. சோ தட் நாங்க ரெஃபரன்ஸ்க்கு அந்த ஸ்லோகத்தை எடுத்துப்போம். எங்களால அது போறதுக்குள்ள நீங்க படிச்சு முடிச்சிடுவீங்க. ஓ இப்ப ஏன்னா 20 இதுக்கு அப்புறம் நீங்க 32 வரும்போது நாங்க அதை போறதுக்குள்ள அது முடிஞ்சு போயிடுது. அதை நாங்க ஃபாலோ பண்றதுக்கு. ஓகே, அப்ப நான் கொஞ்சம் அந்த நம்பர் சொல்லிட்டு 2 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நீங்க பண்ணா நான் ரெஃபரன்ஸ் எடுக்க முடியும். ஷூர் மாதாஜி, ஷூர் நான் அதை செய்யறேன். ஓகே ஓகே, நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணனோட அந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம் தான் இங்க பிக்சரைஸ்டா கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, ஸ்வர்க்கத்துக்கு போவ, இல்லைன்னா வந்து உனக்கு வந்து ராஜ்யம் கிடைக்கும், அந்த ராஜ்யத்தை வந்து ஆண்டு அனுபவிக்கலாம் அப்படின்னு வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்றாரு அப்படிங்கறதுடைய பிக்சர்ஸ் தான் இங்க கொடுத்திருக்காங்க. 240 இந்த ஸ்லோகம் 240. நேஹாபிக்ரமணாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பகவானுக்கு நாம் செய்கின்ற சின்ன பக்தி தொண்டு, அந்த மாதிரி செய்கின்ற முயற்சியில் ஒரு சின்ன குறைவோ இழப்போ நம்மளுக்கு எதுவுமே ஏற்படாது. இந்த வழியிலே சிறிது முன்னேற்றமும் கூட
மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ பகவானுக்கு நம்ம காலையில பூஜை பண்ணும் போது ஒண்ணுமே நம்மளுக்கு வந்து ஆஃபர் பண்ண இல்லைன்னா கூட ஒரு டம்ளர் தண்ணி ஜலமும் ஒரு துளசி தலமும் வச்சு கொடுத்தா கூட போதும் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் ஒரு சின்னதா இருந்தா கூட பரவாயில்ல, நீ வந்து அன்போடு எனக்கு செய்யும் போது அதுல வந்து உனக்கு நீ எந்த குறையும் ஏற்படாம பகவான் பார்த்துக்குவாரு, எந்த இழப்புமே ஏற்படாமல் வந்து நம்மளை வந்து பாதுகாத்து தருவாரு. சோ இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால அன்போடையும் பக்தியோடையும் டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால நமக்கு முன்னேற்றம் தான் ஏற்படும். நம்மை மிக பெரிய பயங்கரத்திலிருந்து ஆபத்திலிருந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ் வந்து நம்மை காக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படின்னு நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கைக்கு தீ வைத்தது இல்லைங்களா, ஆஞ்சநேயர் வந்து பகவானுக்கு வந்து ஸ்ரீராம பெருமானுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்றதுக்காக அவர் வந்து இலங்கைக்கு போனாரு இல்லைங்களா, அந்த ஸ்டோரி எல்லாம் உங்களுக்கு தெரியும். சோ இந்த மாதிரி பகவானுக்கு சப்போர்ட் பண்ற அந்த சின்ன சர்வீஸ் அவர் வந்து நம்ம பண்ணினார். என்னென்ன சர்வீஸ், அணில் கூட சர்வீஸ் பண்ணுச்சு இல்லைங்களா. சோ அந்த சர்வீஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். சோ அன்போட பண்றதுதான் வந்து இங்க ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத வந்து நம்ம பாக்குறோம். சோ இந்த இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல தோத்தி அந்த வேஷ்டி கட்டுறதுக்கு ஒரு அப்பா வந்து தன்னுடைய குழந்தைக்கு வந்து சொல்லி தராரு. சோ நம்முடைய கடமைகள் என்னென்ன அப்படிங்கறத வந்து நம்ம வந்து கரெக்டா செய்யணும். சோ அப்படி நம்மளுடைய குழந்தைகளும் வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல விஷயங்களை வந்து குழந்தைகள் வந்து அதை செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து அதை நடந்து காமிக்கணும். நம்ம இப்படி செய் அப்படி செய்யன்னு சொல்றதை விட, எடுத்து சொல்றதை விட நடந்து காமிச்சோம்னா அதை பார்த்துட்டு குழந்தைகள் வந்து அதே மாதிரியாக செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் பக்தி கூட. சோ நீங்க பார்த்திருப்பீங்க, அப்பா வெளியில கிளம்பும் போது செப்பல் போட்டுட்டு போறத பார்த்துட்டு குழந்தை என்ன பண்ணும், அந்த பெரிய செப்பலை வந்து அந்த குழந்தை போட்டுட்டு தத்தக்கா வித்தக்கா நடக்கிறத நம்ம பாக்குறோம். சோ நம்ம என்ன பெரியவங்க செய்யறாங்களோ அதை அப்படியே வந்து குழந்தைகள் வந்து ரிப்பீட் பண்ணும். சோ நம்ம ஏதாவது ஒரு நல்ல பழக்கம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம அதை செஞ்சு அவங்க முன்னாடி காமிச்சா போதும், அதையெல்லாம் பார்த்துட்டு அதை வந்து நல்லா அவங்க மனசுல பதிஞ்சிரும். அதை அப்படியே வந்து அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க. சோ அதுதான் இங்க இந்த பிக்சர் வந்து சொல்றது நமக்கு. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா 247 இந்த ஸ்லோகம். கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாசன மா கர்ம ஃபலஹேதுர் பூர்வாதே சங்கோஸ்தவ கர்மணி. சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே அப்படின்னு இங்க 4 இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாரு பகவான். உனக்கு விதிக்கப்பட்ட கடமை அப்படின்னு எதை சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனர் வந்து யாரு, சத்திரியர். சோ பகவான் வந்து இந்த சமூகத்தை வந்து 4 வர்ணங்களாகவும் 4 ஆசிரமங்களாகவும் பிரிச்சிருக்கிறாரு, வர்ணாசிரமம். சோ அதுல பாத்தீங்கன்னா சமூகத்தை 4ஆ பிரிச்சிருக்காரு. என்னவா பிரிச்சிருக்காரு அப்படின்னா, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு இந்த 4 பேர்த்துக்கும் வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கு தனித்தனியா. சோ பிராமணர்களுக்கு என்ன டியூட்டி, வேத கல்வி. சோ வேதங்களை சரிவர கற்று அதை வந்து பிறருக்கு வந்து எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது. சோ அவங்களுக்கு வந்து வேற எந்த கடமையுமே கிடையாது. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து யார் பார்த்து கொள்ளுவா, மன்னர்களே பார்த்து கொள்வார்கள். அவங்க வேலைக்கு போக வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். அவங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே வந்து மன்னர்களே வந்து தந்து அவர்களை வந்து எல்லாமே டேக் கேர் பண்ணிப்பாங்க. சோ அதுதான் வந்து அவங்களுடைய கடமை. அப்ப சத்திரியர்களுக்கு என்ன கடமை, அட்மினிஸ்ட்ரேஷன். சோ ஒரு நாட்டை வந்து ஆள வேண்டும்,
ஒரு போர் அப்படின்னு வந்து நாட்டையும் மக்களையும் காக்க வேண்டும், போர் செஞ்சு. அப்படிங்கிறது தான் சத்திரியர்களுடைய கடமை. வைசியர்களுடைய கடமை என்ன? விவசாயம், அப்புறம் வந்து வியாபாரம், இது எல்லாமே வந்து வைசியர்களுடைய கடமை. சூத்திரர்களுடைய கடமை என்ன? ரொம்ப கடினமான வேலைகள் செய்வது, மற்ற மூவர்களுக்கும் வந்து மற்ற 3 வர்ணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது. சோ அந்த மாதிரியான வேலைகள் வந்து 4 பேருக்குமே வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. சோ உனக்கு என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டியோ, விதிக்கப்பட்ட கடமையோ, அதை செய்வதற்கு மட்டும்தான் நம்மளுக்கு அதிகாரம் இருக்குது. சோ நமக்கு என்ன டியூட்டி? ஒரு பியூன் போய் மேனேஜருடைய வேலையை செய்ய முடியாது, மேனேஜர் வந்து பியூனோட வேலையை வந்து செய்ய முடியாது, செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி யாருக்கு என்ன வேலையோ அதை மட்டுமே தான் செய்ய முடியும். ஏன் வந்து இப்படி சொல்றாரு அப்படின்னா, ஒரு தடவை இவர் சொன்னாரு அர்ஜுனர், நான் வந்து போர் செய்ய மாட்டேன், நான் வந்து காட்டுக்கு போய் தவம் பண்றேன், எனக்கு ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ சத்திரியருடைய கடமை போர் செய்வது, அதை வந்து விட்டுட்டு நான் வந்து காட்டுக்கு போய் தவம் செய்யறேன்னு சொல்றது சன்னியாசிகளுடைய கடமை. அவங்கதான் வந்து காட்டுக்கு போய் பகவானை நினைத்து தவம் செய்வார்கள். சோ அவங்களுடைய கடமையை நீ எடுத்து செய்ய முடியாது, உன்னால முடியாது. உனக்கு ஒரு ராஜ்யம் வேண்டும் ஆள்வதற்கு, நீ வந்து அந்த மாதிரிதான், நீ வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற, அதனால உனக்கு என்ன கடமையோ அதை மட்டும் செய்யறதுக்கு தான் உனக்கு ரைட்ஸ் இருக்கு. அடுத்தவங்களுடைய கடமையை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அர்ஜுனுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுக்கும் தான். சோ உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் வந்து அவங்கள கொல்றதுனால வந்து எனக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? இல்லை, உன்னுடைய செயல்கள், நீ வந்து ஒரு கருவிதான், எல்லாமே செய்யறது யாருன்னா பகவான் தான். ஒரு புல் அசையணும் அப்படின்னா கூட பகவானுடைய ஆணை இல்லாம அந்த புல் அசையாது. சோ என்ன வேலை நடக்கணும்னா அவர் சாங்ஷன் பண்ணினா மட்டும்தான் எல்லாமே நடக்கும். அவர் சாங்ஷன் பண்ணல அப்படின்னா எதுவுமே நடக்காது. அப்ப போர் செய்யணும், இங்க ஒரு போர் நடக்கணும் அப்படிங்கிறது வந்து பகவானுடைய விருப்பம். சோ அந்த பகவானுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. ஏன்னா பகவானுடைய சர்வைட்டர்ஸ் நம்ம. சோ அவருக்கு வந்து சேவை செய்வது மட்டும்தான் நமக்கு வந்து இந்த மனித பிறவியின் நோக்கம். சோ இந்த உனக்கு வந்து பாவம் வந்து சேரும், விளைவுகளுக்கு வந்து பாவம் அப்படிங்கிற விளைவு உனக்கு வந்துரும் அப்படின்னு நீ வந்து எண்ணக்கூடாது, அதுக்கு நீதான் காரணம் அப்படின்னு நீ நினைக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. கடமையை செய்யாமல் இருக்க, உன்னுடைய கடமை என்ன? போர். அதை செய்யாமல் இருக்க ஒருபோதும் வந்து நீ நினைக்க கூடாது அப்படின்னு, செயலின்மை கூடாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு விளக்குகிறது. இந்த பிக்சர்ல பாருங்க, துரோணாச்சாரியாரும் அர்ஜுனரும் இருக்கிறாங்க. அந்த குருகுல கல்வி கற்றுட்டு வந்தாங்க இல்லைங்களா, அந்த மில்ட்ரி ஆர்ட் எல்லாம் சொல்லி தந்தாரு இல்லைங்களா, அந்த சமயத்துல இது நடந்தது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு போட்டி வைக்கிறாரு. எல்லாரையும் வந்து ஒரு கழுகு வந்து அங்க மரத்துல இருக்கு. எல்லாத்தையும் கூப்பிட்டு லைனா நிக்க வச்சு கௌரவர்களை எல்லாம் கூப்பிட்டு கேட்கிறாரு, அந்த மரத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. கழுகு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதோடைய கண்ணை பார்த்து நீங்கள் குறி தவறாமல் அம்பு எய்ய வேண்டும் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. ஆனா அந்த போட்டியில வந்து லைனா கூப்பிட்டு கேட்கும் போது உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டா, எங்களுக்கு மரம் தெரியுது அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிய கரெக்டா வந்து அங்க கழுகு இருக்கு அப்படின்னு எல்லாம் வந்து அவங்க சொல்றது இல்ல. ஒரு சிலர் வந்து சொல்றாங்க கழுகு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லாருமே, ஆனா அர்ஜுனர் கிட்ட கூப்பிட்டு கேட்கும் போது எனக்கு கழுகினுடைய கண் மட்டும் தான் தெரிகிறது. ஏன்னா அவருடைய போக்கஸ் அப்படிப்பட்டது. சோ ஆச்சாரியர் என்ன சொல்றாங்களோ அதை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான போக்கஸ் உடையவர் அவர். அவர் வந்து இரவிலே கூட குறி தவறாமல் அம்பு எய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். அதனால அவருக்கு வந்து திறமையான ஒரு வில்லாளி அப்படிங்கிற பட்டம் கூட அவருக்கு இருக்குது. சோ இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஸ்லோகம் 241. விவசாயாத்மிகா புத்தி ஏகேக குரு நந்தன பகுசாகாஸ்யனந்தா சபுத்யோ அவ்யசாயினாம். சோ இவ்வழியுள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே. குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது.
சோ இவ்வழியில் உள்ளோர் அப்படின்னா யார சொல்றாங்க அப்படின்னா, யாரெல்லாம் வந்து தன்னுடைய கடமையிலே வந்து தவறாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து திடமான மனதுடன் இருப்பார்கள். அவங்க வந்து போக்கஸ்டா இருப்பாங்க, ஒரு கோல் வச்சிருப்பாங்க, அதை ரீச் பண்றதுலயே வந்து அவங்க போக்கஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு இங்க சொல்றாரு. குருவம்சம் அப்படின்னா யாருடைய வம்சம்? இவங்க எல்லாம் தான் பாண்டவர்கள், கௌரவர்கள் எல்லாருமே வந்து குருவம்சத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனாலதான் வந்து பகவான் என்ன சொல்றாரு, அர்ஜுனரை குருவம்சத்தின் செல்வனே அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா போக்கஸ்டா இல்லாம வாழ்க்கையில எந்த கோலுமே இல்லாதவங்க அவங்க எப்படி இருப்பாங்க? இதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இந்த சாமியை கும்பிடலாமா, அந்த சாமியை கும்பிடலாமா அப்படின்னு அவங்க வந்து ஒரு மாதிரி கேட் ஆன் த வால் மாதிரி அவங்க வந்து ஸ்டடியாவே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய போக்கஸும் வந்து ரொம்ப வீக்கா இருக்கும். அவங்களுக்கு எந்த கோலுமே இருக்காது. சோ அந்த மாதிரி உறுதி இல்லாதவர்களாக வந்து இருப்பார்கள். அவர்களுடைய அறிவு வந்து ஒரு மரத்துக்கு எப்படி நிறைய பிரான்ச்சஸ் இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்கும். அவங்களும் கிளைக்கு கிளை தாவிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்கிறது. சோ இது வந்து சிதாதிர் முனி அப்படின்னு ஒரு முனிவரை பத்தி சொன்னேன். சிதாதிர் முனினா ஒரு முனிவருடைய பேர் கிடையாது, செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ். அவங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு இங்க வந்து பார்க்க போறோம். அவர்களுடைய அறிகுறிகள், சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர்கள் வந்து உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் அவர்கள் வந்து விட்டு விடுகிறார்கள். சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அவங்களுக்கு இல்ல அப்படிங்கிறாரு. புலன் நுகர்ச்சி செயல்களுக்கு வந்து அவர்கள் வந்து முக்கியத்துவமே தருவதில்லை. முக்கியத்துவம் இல்லை, அவங்க வந்து அறவே வந்து அதை வந்து ஒதுக்கி விட்டு விடுகிறார்கள். தங்களுடைய புலன்களை திருப்திப்படுத்துவதிலே அவர்களுக்கு எந்த சந்தோஷமுமே கிடையாது. ஆனா நம்ம எல்லாம் வந்து கண்டிஷன்டு சோல்ஸ், நமக்கு வந்து புலன்களை திருப்திப்படுத்துவதுதான் வாழ்க்கையே அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர்கள் வந்து நமக்கு ஆப்போசிட் ஆனவங்க. சோ இவங்களுக்கு வந்து மெட்டீரியல் டிசையர்ஸ் கிடையாது, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் சுத்தமா கிடையாது. சோ உணர்ச்சிகளை எல்லாம் தங்களுடைய கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். நமக்கு வந்து 5 புலன்கள் இருக்கு. நம்ம ஏதாவது நினைப்போம், இன்னைக்கு இது சாப்பிடணும் அப்படின்னு நினைப்போம், இன்னைக்கு இந்த மூவிக்கு போகணும்னு நினைப்போம். சோ நம்முடைய புலன்களை வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சோ இவங்க வந்து வேற மாதிரி ஆனவர்கள். இவங்களுடைய புலன்களை வந்து தங்களுடைய கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறதுனால இவர்களை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கோஸ்வாமிகள் அப்படின்னு கூட சொல்றாங்க. சோ புலன்களை தங்களுடைய கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறவர்கள். நம்மளெல்லாம் யாரு? கோதாசன்கள். புலன்களுக்கு நம்ம வந்து தாசன்களாக இருக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது இவர்களுடைய பேச்சு எப்படிப்பட்டதாக இருக்கும்? இந்த அறிகுறிகள் வந்து 255ல நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேச்சு, அவர்களுடைய பேச்சு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா 256ல இருந்து 57 2 ஸ்லோகங்கள் சொல்கிறது. அவர்களுக்கு வந்து இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அதாவது டுவாலிட்டிஸே கிடையாது. அவர்கள் வந்து மானமும் சரி அவமானமும் சரி ரெண்டுமே அவர்களுக்கு ஒண்ணு. நீங்க என்ன அவமானப்படுத்தினாலும் சரி கண்டுக்கவே மாட்டாங்க. சோ அந்த மாதிரிதான் ஆச்சாரியர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி ரெண்டுமே வந்து அவங்களுக்கு ஒண்ணுதான். சோ கோபம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, பயம்ங்கிறதும் அவங்களுக்கு கிடையாது. ஏன் பயம் கிடையாது அப்படின்னா, அந்த சன்னியாசிகள் எல்லாம் காட்டு வழியா, இப்ப மகா பெரியவரே எடுத்துக்கோங்க, நடந்துதான் வந்து அவர் வந்து பாத யாத்திரையெல்லாம் போவாரு. எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல ஒரு கீர்த்து கொட்டகையை போட்டுதான் வந்து அவர் வந்து அங்க தங்குவாரு. கோயில்கள் இல்லாத இடத்துல, கோயில்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்க தங்குவாங்க. சரிங்களா? அந்த மாதிரிதான் அவங்க வந்து இருப்பாங்க. சோ அவங்களுக்கு கோபம்ங்கிறது கிடையாது. சோ புத்தரை பாத்தீங்கன்னா, புத்தர் வந்து ஒரு தடவை வழியில நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு அங்கிருந்த ஒரு ஆள் வந்து அவரை வந்து கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தைகளால வந்து திட்டுறாரு.
ஆனா வந்து புத்தருக்கு கோபமே வரவில்லை. ஆனா சுத்தி அவர் கூட வந்துட்டு இருந்த அவங்களுடைய சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப கோபம். எல்லாரும் வந்து புத்தரை கேக்குறாங்க, அவர் அந்த மாதிரி பேசுறாரே, நீங்க ஒண்ணுமே சொல்லாம வந்துகிட்டே இருக்கிறீங்களே அப்படிங்கும் போது புத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு ஏதாவது ஒரு gift கொடுக்குறேன், அதை நீ வாங்கிக்கிட்டேனாதான் வந்து அது உனக்கு சொந்தம். நீ வந்து வேண்டாம் அப்படின்னு மறுத்துட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் வாங்கிக்கல, கையை நீட்டி நீ வாங்கிக்கல அப்படின்னா அது வந்து உனக்கு சேராது. அதே மாதிரிதான் அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் வந்து நான் வாங்கிக்கவே இல்லை, அதனால அதுக்கு எனக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. சோ இந்த மாதிரி எல்லாம் நம்மளால இருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி எந்த பாதிப்புமே எந்த டுவாலிட்டிஸுமே அவங்களுக்கு வந்து இல்லவே இல்லை. சோ அவங்க வந்து எப்படி இருப்பார்கள் அப்படிங்கறத வந்து 58ல இருந்து 63 வரைக்கும் சொல்றாங்க. எப்படின்னா, ஆமை தனது ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. சோ ஆமை என்ன பண்ணும், தனக்கு ஏதாவது ஆபத்து வருகிற காலங்களிலே வந்து தன்னுடைய உடலை வந்து சுருக்கி ஓட்டுக்குள்ள வச்சுக்கும். அப்ப என்ன நினைப்பாங்க, ஏதோ கல்லுன்னு நினைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறமா வந்து அவங்க வந்து அந்த சிச்சுவேஷன் விலகினதுக்கு அப்புறமா அது தன்னுடைய பாதையை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிதான் இதுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ணரை பற்றிய, பகவானை பற்றிய அந்த பேச்சுக்கள் இருக்கும்போது அந்த இடத்திலே வந்து அவங்க வந்து இருப்பாங்க. அது தனக்கு வந்து அது சம்பந்தம் இல்லாத வேற விஷயங்கள் தான் பேசுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. இருக்க வேண்டிய அவசியம் வந்தா கூட எப்படி ஆமை தன்னுடைய ஓட்டுக்குள்ள வந்து உடம்பை சுருக்கி கொள்கிறதோ அந்த மாதிரி சுருக்கிட்டு வேற எதுலையுமே ஈடுபடாமல் அவங்க வந்து இருந்துருவாங்க. அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத வந்து 64 72 வரைக்கும் வந்து சொல்கிற ஸ்லோகங்கள் வந்து ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. சோ ஆசைகள் தான் எல்லா துன்பத்திற்கும் காரணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ அந்த ஆசைகள் அப்படிங்கிறது அவர்களுக்கு அறவே கிடையாது. எப்படி அப்படி இருக்க முடியும்னா அப்படிதான் இருந்தாங்க. அவர்களுக்கு கட்டி கொள்வதற்கு ஒரே ஒரு கசாயம்தான், ஒரே ஒரு துணிதான். சோ அதையே தான் வந்து அவங்க இது பண்ணிப்பாங்க. சோ அவங்க வந்து போற வழியில எங்க வந்து பிச்சாந்தேகின்னு ஏதாவது ஒரு இல்லறவாசிகளுடைய வீட்டுக்கு போய் பிச்சை எடுப்பாங்க. அவங்க ஏதாவது கொடுத்தா சாப்பிடுவாங்க, எதுவும் கிடைக்கல அப்படின்னா எங்கேயாவது படுத்து தூங்குவாங்க. அந்த தூங்குற இடத்துல கூட ஒரு நாள் தூங்குற மரத்துக்கடியில அடுத்த நாள் படுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மரத்துல வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்னஸ் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்ல காத்து வருது அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அதுக்கு தான் அடிமையாகி விடக்கூடாது அப்படின்னு அடுத்த நாள் வந்து அதே ஊர்ல தங்கினா கூட வேற ஒரு இடத்துலதான் வந்து அவங்க தங்குவாங்க. சோ அந்த மாதிரியாக அவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில வந்து ஆசைக்கு வந்து அடிபணியாமல், கொஞ்சம் கூட வந்து ஆசையே இல்லாமல் எது கிடைக்குதோ சரி, கிடைக்கலன்னா அதுவும் சரி அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்துகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன்ஸ், சிதாதிர் முனி அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்லோகம் 55வது ஸ்லோகம். இப்போ இவ்வளோ நேரம் வந்து சிதாதிர் முனியை பத்தி பார்த்தோம். இப்ப பகவான் ஏதோ சொல்ல போறாரு, என்ன சொல்றாரு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜகாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்ட சித பிரக்னஸ்ததோச்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். சோ இது செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனுக்கு டெஃபினிஷன் சொல்றாரு பகவான். சோ புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் அவர் சொல்றாரு, பார்த்தனே, பார்த்தன் அப்படிங்கிற பேரு அர்ஜுனருக்கு இருக்கு. சோ எப்போது ஒருவன் தன்னுடைய மனக்கற்பனையினால் எழும், நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்பனை செய்து பார்த்து கொள்வோம் இல்லைங்களா. நமக்கு ஒரு கிடைக்காத ஒரு விஷயத்த கூட கற்பனையில நினைச்சு கிடைச்சதான் நினைச்சுக்குவோம். எப்ப கிடைக்கும், எப்ப வாங்கலாம், அதை பத்தி கற்பனையிலேயே இருப்போம். சோ அந்த மாதிரி எழுகின்ற புலனுகர்ச்சிக்கான ஆசைகளை துறந்து, சோ கற்பனை பண்றோம், அந்த ஆசைகள் எழுகிறது, அதனாலதான் வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி ஆசைகள் எதுவுமே இல்லாமல், சோ இப்ப ஆசையே இல்லாத மனது எப்படிப்பட்ட மனது, களங்கங்கள் இல்லாம தூய்மையாக இருக்கிற மனது.
அப்போ எது கிடைக்குதோ சரி, அதுல திருப்திப்பட்டு, கிடைக்கலனாலும் சரி அது பகவானுடைய அனுகிரகம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்களோ அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள்? ஒரு டிவைனிட்டியில இருக்கிறாங்க. அவங்க அதே இடத்துல அப்படியே பகவானுடைய அந்த தெய்வீக உணர்விலே இருக்கிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. 2.62 தியாயதோ விசயான் பும்ச சங்கஸ்தே சுபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காம காம கோதோபிஜாயதே. இப்போ நம்மளுக்கு எப்படி ஆசை வருகிறது அப்படிங்கறத பத்தி இந்த 2 ஸ்லோகம் 62 and 63 நம்மளுக்கு விளக்க போகிறது. சோ ஏதாவது ஒரு பொருள் மேல நம்மளுக்கு தெரியும், பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை. சோ இதனால அழிஞ்சவர்கள் எப்படிப்பட்ட எத்தனை பேரு அப்படிங்கிற ஸ்டோரிஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். சோ புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் அதை பத்தியே நினைச்சிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு பொருள் மேலேயோ, ஒரு பெண் மேலேயோ, இல்ல ஒரு ஆண் மேலேயோ, ஏதாவது ஒண்ணு, சரிங்களா, ஏதாவது ஒண்ணு நம்ம ஏதாவது ஒரு பொருள் மேல, புலநோக்கு பொருள் மேல அதை பத்தியே சிந்திச்சுட்டு இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பற்று வளர்கிறது, ஒரு அட்டாச்மெண்ட். சோ அந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம வளர்த்து கொள்கிறோம் அதை பத்தியே நினைச்சிட்டு இருக்கிறதுனால. சோ அந்த பற்றுதல் இருந்து நமக்கு என்ன வருகிறது அப்படின்னா காமம். காமம்னா ஆசை. சோ அந்த ஆசையை வளர்த்து கொள்கிறோம். சோ அந்த ஆசை வளர்த்து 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 பேராசையாக மாறுகிறது. அந்த ஆசை அந்த பொருள் நமக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அது கோபமாக மாறுகிறது. இல்லைங்களா? இந்த பிக்சர்ல அப்படிதான். இங்க பாருங்க, ஒரு ஆண், பெண், இளைஞன், யுவதி. சோ இவங்களுக்கு நடுவுல என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இந்த ஆசை நிறைவேறவில்லை என்றால், இப்ப நம்ம நிறைய மீடியாஸ்ல, நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம், கொலை, இல்லைங்களா? சோ எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா அவங்க போவாங்க. கோபம் வந்துருச்சுன்னா என்ன பண்றோங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. சோ அந்த ஆசை நம்மளை எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்துகிறது அப்படிங்கறதான் இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. அடுத்த ஸ்லோகமும் இந்த ஸ்லோகத்தோட கண்டினியூஷன் தான் 63. சோ क्रोधात् भवति सम्मोह सम्मोहात् स्मृति विप्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. அந்த கோபத்திலிருந்து பூரண மயக்கமும். சோ நம்ம நம்மளுடைய ஒரு மயங்கிய நிலையிலேயே இருக்கிறோம். என்ன செய்யறோம், என்ன பேசுறோம்? நீங்க பார்த்திருப்பீங்க காதல் வயப்பட்டவர்களை. அவங்க ஏதோ ஒரு உலகத்துல இருப்பாங்க, இல்லைங்களா? இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய நினைப்பு எல்லாமே எங்கேயோ இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு மயக்கத்துல இருப்பாங்கன்னு பார்த்திருக்கிறோம். அந்த மயக்கத்தினால நினைவு இழப்பு ஏற்படுகிறது. என்ன நினைக்கிறோம், அது சரியா தப்பா, செய்யலாமா கூடாதா, அது நமக்கு மற்றவங்களை பாதிக்குமா பாதிக்காதா, எதுவுமே நம்மளுக்கு யோசிக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு குழப்பம் ஏற்படுகிறதுனால நம்ம நம்மளுடைய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ண மறந்துடுறோம். நம்மளுடைய அறிவு குழம்பி விடுகிறது. சோ அந்த அறிவை இழந்து விடுகிறோம். சோ என்ன பண்றோம்னே தெரியறதில்ல. அந்த அறிவு இழக்கப்பட்டவுடன் நம்ம எதை செய்யக்கூடாதோ அந்த செயல்களை செய்து விடுகிறோம். அதனால நமக்கு மறுபடியும் ஒரு பிறப்பு அப்படிங்கிறது ஜட வாழ்க்கையிலே விழுகிறோம். சோ அது மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறது, இறக்கிறது, பிறக்கிறது, இறக்கிறது அப்படிங்கிற அந்த சைக்கிள்ல நம்ம மாட்டிக்கிறோம் அப்படிங்கிறது நான் இந்த 2 ஸ்லோகங்களும் நம்மளுக்கு சொல்கிறது. அதனுடைய அந்த சைக்கிள் தான் இங்க கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, புலன் பொருள்கள்ல நம்ம பாக்குறோம். அதை பத்தியே நம்ம கற்பனைகளை வளர்த்து கொள்கிறோம். ஒரு அட்டாச்மெண்ட் வந்துருது, நம்மளுக்கு பற்றுதல் வருகிறது, அதனால ஆசை வருகிறது. அந்த ஆசை நிறைவேற போது கோபம் வருகிறது. அது நம்மை மயக்கத்திலேயும் நினைவை குழப்பி விடுகிறது. சோ அந்த குழம்பிய நிலையிலே நம்ம இன்டெலிஜென்ஸை இழந்து விடுகிறோம். அது நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைகிறது அப்படின்னு 62, 63 ஸ்லோகம் நம்மளுக்கு விளக்குகிறது. இது நம்ம அந்த சாப்டர் முடிஞ்சுது. இதனுடைய முக்கியமான என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறதுனுடைய அந்த ஒரு ரீகேப் தான் இது. சோ இரக்கம். சோ நான் அர்ஜுனர் இரக்கப்படுறார்.
தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் கொல்ல போகிறோமே அப்படின்னு. பெரியப்பா குழந்தைகளை எல்லாம் இல்ல இல்ல, நீ அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. அவர்களை உடலை தான் நீ கொல்ல போற. அவர்களுடைய ஆத்மா என்னைக்குமே அழிவற்றது. அவர்களுக்கு இன்னொரு உடம்பு கிடைக்க போகிறது. சோ இப்ப பீஷ்மாச்சாரியாரோ யாரோ வீரர்களோ யார் இறந்தாலும் சரி, அவர்கள் நேராக ஸ்வர்கலோகம் போகலாம். இல்ல அவங்களுக்கு அங்க சொர்க்கத்துல அவங்க புண்ணிய பலன்களை எல்லாம் அனுபவித்து முடித்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அவர்களுக்கு இன்னொரு பிறவி, அதுவும் இளமையான புத்துணர்ச்சியான இன்னொரு பாடி கிடைக்க போகிறது, உடல் கிடைக்க போறது. அதனால நீ கவலைப்பட வேண்டாம். இன்பமின்மை அப்படின்னா நீ போரிலே இறந்து விட்டால் ஒண்ணு சொர்க்கத்துக்கு போக, இல்லைன்னா ராஜ்யம் கிடைக்க போகிறது. அதை ஆண்டு நீ சந்தோஷமா இருக்கலாம். ஆனால உனக்கு இன்பமின்மை சொல்றதுக்கு இதுவே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. பாவச் செயல் அப்படின்னு சொல்றாரு. பாவச் செயல் கிடையாது. நீ எதை செஞ்சாலும் என்ன நினைச்சிட்டு அந்த பலன்களை எனக்கு அர்ப்பணித்து விட்டால் அதோடைய பாவ புண்ணியங்கள் உன்னை எதுவுமே செய்யாது. உனக்கு எந்த ரியாக்ஷனுமே இல்லை. விளைவுகளிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும் சொல்றியே, நீ ஒரு ராஜா ஆயிட்டேனா அந்த வர்ண சங்கரத்தை நீ தடுத்து விடலாம். குடும்ப பாரம்பரியத்தை நீ காப்பாற்றி விடலாம். அதனால எழுந்து போர் செய்ய தயாராக அப்படின்னு சொல்றாரு. இருமணம், இன்டெசிஷன், முடியவே இல்லை என்னால, நான் தான் காரணம் நினைச்சு நீதான் கர்த்தா கிடையாது. உன்னுடைய செயல்களுக்கு எல்லாமே நீ காரணம் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. அதை பகவானுடைய சேவையில அர்ப்பணித்து விட்டால் அந்த பலன்கள் பகவானையே போய் சேரும் அப்படின்னு நீ எழுந்து போரிட தயாராகு அப்படின்னு இங்க இதோட இந்த சாப்டர் முடியுது, செகண்ட் சாப்டர். சோ நான் இதோட ஸ்டாப் ஷேர் பண்றேன். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க இன்னைக்கு ஏதாவது ஸ்டோரி வச்சிருக்கீங்களா மாதாஜி? வச்சிருக்கேன். ஹரிதாஸ் தாக்கூர். ஹரிதாஸ் தாக்கூர் ஸ்டோரி சொல்லுங்க. நான் இப்ப நான் டிவோட்டிஸ் போயிடாதீங்க. அந்த 0 டே அந்த குவிஸ் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு குவிஸ்ல ஜாயின் பண்றதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும்னு நினைச்சுதான் அந்த குவிஸை எப்படி நீங்க அட்டென்ட் பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா குரூப்ல போட்டிருக்காங்க. நீங்க அதை பார்த்து நீங்க பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். இப்ப மாதாஜி ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. நான் அதுக்கப்புறம் அதுக்குள்ள நான் அந்த 0 டே இதை கொண்டு வர்றேன் உங்களுக்கு. நீங்க சொல்லுங்க மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க. டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு ஹரிதாஸ் தாக்கூர் அவரை பத்தின கதையை நம்ம இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இவர் பூதனா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்தவர். இவர் இந்த கிராமம் பங்களாதேஷ்ல இருக்கு இப்போ. இவர் ஒரு முஸ்லிம் இதுல பிறந்தவராக்கும். இவர் சைத்தன்ய மகாபிரபுவோடைய சிஷ்யர். இவருடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னா, இவர் ஒரு நாளைக்கு 3 லட்சம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லுவார். அந்த 3 லட்சம் சொல்லிட்டு தான் அவருடைய அந்த நாள் முடியணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஒரு இது. அப்படி இருக்கும்போது அவர் ஊரா அப்படி டிராவல் பண்ணிட்டு வரும்போது பெனாப்பூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்தார். அதுக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுல ஒரு குடியில போட்டுண்டு ஒரு துளசி மாடத்துக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு அவருடைய அந்த 3 லட்சம் ஒரு நாளைக்கு அந்த மகாமந்திரம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லிண்டு இருந்தார். இந்த மாதிரி அவர் இருக்கும்போது அந்த ஊர்ல இவருடைய பேரும் பிரசித்தியும் ரொம்ப எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுது. அப்போ எல்லாரும் ரொம்ப புகழ்ந்துட்டு இருந்தா, அந்த சுவாமி கோஸ்வாமி அவர் ரொம்ப நல்ல இதுவா இருக்கார் அப்படி இப்படின்னுட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரா சொல்லும் போது அங்க இருக்கிற ராமச்சந்திர கான் அப்படிங்கிற ஒரு ஜமீன்தாரர் இருக்கு. அவருக்கு அந்த ஊர்லயே அவர் தான் ரொம்ப பெரியவர். அவருடைய மதிப்பு இப்ப எதுவும் பெருசா ஆகாம இவருடைய மதிப்பு ரொம்ப பெருசானோன்னா அது அவருக்கு ஒரு ஜெல்லஸ், அவருக்கு தாங்க முடியல. அதனால அவருடைய பேரை எப்படியானு கெடுக்கணும் அப்படின்னுட்டு ஒரு விலை மாதுவை அவர்கிட்ட அனுப்பி அவருக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கி கொடுக்கணும், ஊர் மக்கள் எல்லாம் அவரை தூட்டணும்ன்ற மாதிரி பண்றாரு. அப்போ அவள் அங்க அவருடைய அந்த குடிலுக்கு போறா. அவ போன உடனே அவள் அங்க இருக்கிற துளசியை பார்த்துட்டு அவளுக்குள்ளேயும் ஒரு நல்லது இருக்குன்றது அதுல தெரியறது. அந்த துளசி மாடத்துக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அந்த குடில் வாசல்ல போய் நிக்கிற.
அவரை அவளை பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சுடுத்து இவள் எந்த நோக்கத்துல வரான்னுட்டு புரிஞ்சுடுத்து. அதனால நான் இப்ப கொஞ்சம் ஒரு ஒரு நாளைக்கு 3 லட்சம் நாம ஜபம் பண்ற வழக்கம் எனக்கு இருக்கு. அதனால நீ இங்கேயே உட்கார்ந்து நான் என்னுடைய நாம ஜபத்தை முடிச்சுட்டு வந்து நான் உன்னோட பேசுறேன் அப்படிங்கிறத அவர் சொல்ற. அங்கேயே உட்கார்ந்து இருக்கா. இவர் நாம ஜபம் பண்றார் பண்ணிட்டு இருக்கார். பொழுதெல்லாம் பொழுத்து ராத்திரி கழிஞ்சது, பகலும் முடிஞ்சுடுத்து. இவ அங்க உட்கார்ந்து இருக்கா. அப்புறம் மணி ஆனதை பார்த்த உடனே இவ மெதுவா அங்கே இருந்து கிளம்பி அவளுடைய வீட்டுக்கு போயிடுறான். மறுநாளை காத்தால திரும்பியும் வரா. வந்துட்டு அவர்கிட்டக்க உங்க கூட கொஞ்ச நேரம் நான் பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே இல்லை நான் இன்னைக்கும் என்னுடைய இது முடியலை, நான் அதை முடிச்சுட்டு வந்து நான் உங்க கூட நான் பேசுறேன்னு சொல்லிட்டு அவருடைய நாம ஜபத்துக்கு உட்காந்துருக்க. அப்படி அவர் சொல்ற அந்த நாம ஜபத்தை அப்படி கேட்டு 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 அவளுடைய மனசுலயும் மெதுவா அது ரீங்காரம் ஆடுறது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அது அப்படியே அவ மனசுக்குள்ளேயும் அது மனசுல ஓடிட்டே இருக்கு. அவளும் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கா. அன்னைத்து பொழுதும் அதே மாதிரியே போயிடுறது. அவளும் வீட்டுக்கு போயிடுறா. வரா நாளைக்கு திரும்பியும் அவள் வரா. வந்த உடனே அவருடைய அதே இதை சொல்லிட்டு இருக்கார். எனக்கு என்னுடைய இதை நான் முடிச்சுட்டு நான் உன்னோட பேசுறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தபோது அவளுக்கு மனசு கேட்கல. நம்ம என்னமோ தப்பு பண்றோம், இவர்கிட்டக்க இவரோட அந்த மாதிரி பண்றது ரொம்ப நல்ல மனுஷரா இருக்காரு, நம்ம அந்த இது நோக்கம் நம்மளோடது சரி இல்லைன்னு சொல்லிட்டு அவள் என்னை மன்னிச்சுடுங்கோன்னுட்டு அவர்கிட்டக்க சொல்ற. என்னை இந்த மாதிரி ராமச்சந்திர கான் என்னை இப்படி அனுப்பிச்சார் உங்க பேரை கெடுக்கணும்னு சொல்லி. ஆனா எனக்கு உங்களுடைய நாம ஜபத்தை கேட்டுட்டு உங்களை மாதிரியே எனக்கும் தீட்சை வாங்கிட்டு நான் கிருஷ்ணருடைய நாம ஜபத்தை சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. என்னை உங்களுடைய சிஷ்யையா ஏத்துக்கோங்க அப்படின்னுட்டு அவள் கேட்குற. அப்போ அவர் என்ன சொல்றார், நீ போய் உன்னுடைய வீட்டில் இருக்கிற உன்னோட உடைமைகள், ஆர்னமெண்ட்ஸு, உன்னோடைய நகை என்னெல்லாம் சொத்து இருக்கோ அதை எல்லாத்தையும் நீ தானம் பண்ணிட்டு நீ கங்கையில குளிச்சுட்டு நீ இங்க வா, நான் உனக்கு உபதேசம் பண்றேன் அப்படின்னுட்டு சொல்ற. இவளும் நேரா வீட்டுக்கு போனா, எல்லாத்தையும் தானம் பண்ணினா, போய் கங்கையில போய் ஒரு ஸ்நானம் பண்ணா, நேரா இங்க வந்தா. வந்துட்டு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி எனக்கு உங்களுடைய சிஷ்யையா என்னை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்றான். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீ டெய்லி இந்த துளசிக்கு தண்ணியை ஊத்தி அது முன்னாடி உட்காந்து 3 லட்சம் வாட்டி நீ நாம ஜபம் சொல்லு, உனக்கு மோட்சம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னுட்டு அவர் சொல்ற. அவளும் அங்கேயே உட்காந்துட்டு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. இவளை அந்த குடில்ல இவளை அங்க விட்டுட்டு இவர் பூரி ஜெகநாதர் இது பண்ணி யாத்திரை புறப்பட்டுட்டார். ஏன்னா அவள்லாம் ஒரே இடத்துல இருக்க மாட்டா. அதனால இவளை அந்த இடத்துல விட்டுட்டு இவர் பூரி ஜெகநாதர் சைடுக்கு போயிட்டார். இதுதான் இவருடைய ஸ்ரீல தாக்கூர், ஹரிதாஸ் தாக்கூருடைய கதை. கடைசியில இவருக்கு ஒரு நல்ல ஒரு இது என்னன்னா, சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணருடைய அவதாரமாக்கும் அவருடைய சிஷ்யனா இவர் இருந்தார். ஆனா இவர் 35 வயசு பெரியவர். சைத்தன்ய மகாபிரபுவை விட இவர் பெரியவர். ஆனாலும் அவரை அவர்கிட்டக்க சிஷ்யரா இருந்து அவருக்கு தெரியும் அது கிருஷ்ணான்னுட்டு அவருக்கு தெரியும். அதனாலதான் அவருடைய காலடியிலேயே அவர் அவருடைய கடைசி கால பிராணனை விட்டார். அவருக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சைத்தன்ய மகாபிரபு அவருடைய காலை தூக்கி நீங்க என்னுடைய நெஞ்சில வச்சுக்கோங்க, என்னோட உயிர் போகும்போது உங்க கால் என் மேல இருக்கணும்னுட்டு சொன்னார். அப்படியாக்கும் அவருடைய உயிர் போச்சு. அது அந்த இது அவருக்கே ரொம்ப தன்னுடைய சிஷ்யன்லயே ரொம்ப உத்தமமான ஒரு சிஷ்யன் இவர் தான்னுட்டு தன்னுடைய தோல்ல தூக்கிண்டு அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணினர். இன்னமும் பூரி ஜெகநாதர் அந்த இதுல பார்த்தேன்னா பூரியில அவருடைய இது இருக்கு, சமாதி இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓப்பன் ஆகிற மாட்டேங்குது மாதாஜி. ஜீரோ டே குவிஸ் உங்களுக்கு வந்துதா? நீங்க ஏதாவது ட்ரை பண்ணினீங்களா மாதாஜி? பண்ணீங்களா? நான் கூட பண்ணிருக்கேன் மாதாஜி. ஓகே, நானும் பண்ணிட்டேன் மாதாஜி.
ஓகே ஓகே, சரி மாதாஜி, சரி பண்ணினீங்களா? சரி, அதுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்க. ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா சொல்லுங்க மாதாஜி, நான் மறுபடியும் நாளைக்கும் ட்ரை பண்றேன் நானு. மாதாஜி நைட்ல ட்ரை பண்ணாதீங்க, காலையில ட்ரை பண்ணுங்க சரிங்களா? நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும். அதே மாதிரி இந்த 3-4 இந்த நம்ம கிளாஸ் நடக்கிற டைம் கூட நெட்வொர்க் ப்ராப்ளம் வர்ற டைம் தான் சரிங்களா? அதனால நீங்க என்ன ட்ரை பண்றதா இருந்தாலும் மார்னிங் டைம்ல ட்ரை பண்ணுங்க சரிங்களா? நைட்ல ட்ரை பண்ணாதீங்க. இந்த 3 o'clock அந்த மாதிரியும் ட்ரை பண்ணாதீங்க. நம்மளுக்கு அவ்வளவா இதுவாகாது சரிங்களா? உங்களுக்கு இந்த இது சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா நீங்க